ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஐஸ்ரா ரேசிங் ஹோமர் பிஜன் சேனல். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் பேடு எப்படி இருக்கும், ஒரு எக்ஸ்ட்ரீம் லாங் பேடு எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பேசியிருந்தீங்க. அதனுடைய ஐசைனும் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றி பேசியிருந்தீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா லாங் பேடு, எக்ஸ்ட்ரீம் லாங் பேடு வந்து ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு வந்து லாஃப்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பேடை வந்து ஷோ பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து அந்த லாங் பேர்டு, எக்ஸ்ட்ரீம் லாங் பேர்டுனுடைய ஐசைன்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். நான் வந்து பேரிங் வந்து எப்படி பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கும்போது கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரியாது. நேராக வந்து பார்க்கும்போது தான் எக்ஸ்ட்ரீம் லாங் டிஸ்டன்ஸ் பேர்னால் எப்படி இருக்குது, லாங் டிஸ்டன்ஸ் பேர்னால் எப்படி இருக்குது, அதனுடைய ஐசைன் எந்த மாதிரி இருக்குது, இவங்க ஏன் இதை வந்து பேரிங் பண்ணியிருக்கிறாங்க, அதனுடைய ஃபிசிக்கலாக வந்து அதனுடைய ஃபிட்னஸ் எப்படி இருக்குது, ஸோ அதனுடைய தோற்றங்கள் வந்து எந்த மாதிரி இருக்குது, ஏன் இதை லாங்குக்கும் எக்ஸ்ட்ரீம் லாங்குக்கும் வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிரித்து வச்சுருக்காங்கன்றதை பற்றி நான் உங்களுக்கு தொடர்ந்து வந்து இந்த வீடியோவில் வந்து அப்படியே சொல்லிகிட்டே வரேன். வாங்க பார்க்கலாம். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே வந்துட்டு ஒரு வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு சொல்ல புரியும். பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பேரு. இப்போ நம்மளது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வந்து எல்லாமே பேரிங் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பேரிங் பண்ணி வச்சுருக்கோம். இல்லை எல்லா பேடுமே வந்து அப்படியே வந்து இதுலேயும் வந்து இருக்குது. யங்ஸ்டரும் வந்து எல்லாமே வந்து சிக்கும் வந்துருக்குது. அதே மாதிரி பெரிய புறாக்களும் வந்து இருக்குது. ஸோ இந்த புறாங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் வந்து எல்லாமே ஒரு கேட்டகரி, லாங்கு, ஷார்ட்டு, மிடில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறாவும் ஒரு விதமான கேட்டகரியில் இருக்குது. அப்போ இந்த புறா வந்து பார்க்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு பேரை வந்து நான் ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இந்த பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் டிஸ்டன்ஸ் பேர். இந்த லாங் டிஸ்டன்ஸ் பேர் மேலு. இப்போது இந்த மேலு, இந்த ஃபீமேல் வந்து நான் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஐசைனை வந்து ஷோ பண்ணுறேன். மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த பேட்னுடைய ஃபிசிக்கலாகவே சரி, இந்த பேட்னுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன் வந்து நான் லாங்குக்கு போட்டு வச்சுருக்கேன் அப்படின்றது பார்த்தாவே தெரியும். இந்த விங் பேட்டர்னை பாருங்கள். அதாவது 1வது, 2வது, 3வது, 4வது, 5 கல்லி வரி ஒரு மாதிரியும், 6வது கல்லி ஒரு மாதிரி இருக்கும், 7வது கல்லி ஒரு டிஸ்டன்ஸ் போய் நிற்குது, 8, 9, 10 ஒரு டிஸ்டன்ஸில் நிற்குது. அப்போது இந்த விங்கு வந்து எந்த அளவுக்கு இருக்குது சரிங்களா. இதனுடைய செஸ்ட்டு, இதனுடைய ஹெட் ஷேப்பு, ஐஷைன் பாருங்கள். இந்த புறானுடைய ஐஷைன் எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது தான் தெரியும் ஏன் வந்து இது லாங்குக்கு வச்சுருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் லாங்குக்கு எந்த மாதிரி புறா இருக்கணும், லாங்குக்கு எந்த மாதிரி இருக்கணுன்றது வந்து இந்த ஐஷைன்ஸ் வந்து நீங்கள் பார்க்கும்போது புரியும். அதே மாதிரி இந்த மேலுடைய ஃபீமேலையும் வந்து நான் ஷோ பண்ணுறேன். அதையும் பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த புறாங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசு வந்து கம்ப்ளீட்டு. 10 வயசு கம்ப்ளீட்டு. இப்போ இந்த பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஒரு விஷயங்கள் அது நல்லா ஓவர் பாடியாக இருக்குது. இந்த புறா வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் கண்டிஷனாக இருக்கும். இதனுடைய டெயில் அடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த டெயில் எப்படி இருக்குது. ப்ளஸ்ஸு இந்த விங் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அதே புரியும். பாருங்கள், அதே கேட்டகரியில் போட்டிருக்கேன் பாருங்கள். விங்ஸ் தருதுங்களா? அந்த மேலுக்கு என்னவோ ஃபீமேலுக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். சும்மா ஏனோதானன்னு பேரிங் பண்ணிங்கன்னா கட்டாயமாக வந்து புறாக்கள் வந்து பறக்காது. அந்த ஏன்னா புறாங்க பறக்கிறதுக்கு ரெக்கை எந்த அளவுக்கு அவசியன்றதோட அதனுடைய ஐசைனும் அவசியம். இந்த புறானுடைய கண்ணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நம்மளுக்கு வந்து 1000 அண்ட் அபவ், 1000க்கு மேலே 1200 வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடிய புறாக்கள் இது. இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சரி சார், ஒரு பேர் எக்ஸாம்பிளுக்காக நான் காட்டியிருக்கேன். அப்புறம் இன்னொரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லாங் டிஸ்டன்ஸ் வந்து ஒரு பேர் வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மேல் வந்து நான் காட்டுறேன். இது ஏன் வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரீம் லாங்குக்கு வந்து இந்த புறாவை வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம், எதுக்காக இந்த பேடை வந்து எக்ஸ்ட்ரீம் லாங்குன்னு சொல்கிறோம் அப்படின்றத பற்றியும் இந்த புறாவை நான் வந்து இது பண்ணுறேன். ஸோ இது வந்து டார்க் சக்கர் மேலு. இந்த மேலினுடைய விங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். காமனாகவே இருக்கக்கூடிய எல்லா ரெக்கையை விட இந்த ரெக்கைகள் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். அதே மாதிரி டெய்லும் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 டெய்லில் வந்து நிற்கும். செஸ்ட்டு, ஹெட் ஷேப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தா தெரியும். இந்த ஆர்டின் ஷேப் நோஸ், இந்த மாதிரி நோஸு, இந்த மாதிரி ஹெட்டு. இதனுடைய ஐசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நெட்டில் பார்க்குற மாதிரி இருக்கும். இதனுடைய நல்ல பின் பியூப்பிள், பிஷப் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அகலமாக இருக்குதுன்றதை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்.
எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். பிஷப் சர்க்கிள் வித் பிக்மெண்டேஷன் எப்படி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் வித்து ப்ரௌன் ரெட்டு, க்ரீன் வித் ப்ரௌன் ரெட்டு ஐஷைனு. இந்த பேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு ஐஷைன் வந்து நம்ம எடுக்கிறோமோ, இந்த மாதிரியான ஸ்மால் பின் பீப்புளில் பேட் எடுக்கிறோமோ, அந்த அளவுக்கு பேட் வந்து எக்ஸ்ட்ரீம் லாங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும். சரிங்களா. இந்த மேலுக்கு நான் எந்த மாதிரியான ஒரு ஃபீமேல் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பற்றி நான் காட்டுறேன் பாருங்கள். அதையும் பாருங்கள். இப்போ வந்து சிக்கு ஆயிருக்கு. இந்த ஃபீமேல் தான். இப்போ பாருங்கள், ஒரு ஜோடி சிக்கு ஆயிருக்கு. இந்த ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓன் ரிங்கு தான், ஐஸ்ரா ரிங்கோட தான் இருக்கும். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டுமே. நம்ம வெளியில் கொடுத்து புறா பறந்தது. பேரை வந்து 4 பேர் சொன்னாலும் சரி, சொல்லாக்காட்டியும் சரி, பட் என் பேடை பற்றி எனக்கு தெரியும். பட் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம், நான் கற்றுக்கிட்ட விஷயம் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் நான் வந்து இது சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி இதனுடைய விங் பேட்டர்ன் பாருங்கள். அந்த மேலுக்கு எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு புறாவும் வேறு விதத்தில் வந்து இருக்காது. டெய்லு எது இருந்தாலும் சரி, அதே மாதிரி நோஸு, ஐஷைனு எது பார்த்தாலும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதிரி ஒரு ஐஷைன் இருக்கணும். இப்போ அந்த பேட் மேலே பண்ணியிருக்கிறேன். இதில் பிறந்து வர குட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல எக்ஸ்ட்ரீம் லாங் பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து அதிகம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து எக்ஸ்ட்ரீம் லாங்கே வந்து எத்தனை பேர் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பேர் ஒன்று எக்ஸ்ட்ரீம் லாங்குங்க, இந்த பேரு. அதே மாதிரி இந்த பேர் வந்து எக்ஸ்ட்ரீம் லாங்கு, இந்த பேர் எக்ஸ்ட்ரீம் லாங்கு. ஏன் எக்ஸ்ட்ரீம் லாங்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு வந்து ஒரு ஷோ பண்ணுறேன். இதனுடைய ஐசைன்ஸை வந்து நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரிய வரும். இதை வந்து ஏன்டா இவர் சொல்கிறாரு அப்படின்னா, நெட்டில் மட்டும்தான் வந்து நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற கருத்துக்கள் வந்து நிறையா இருக்குது. அப்படின்னும்போது பாருங்க, இது ஃபீமேல். சரிங்களா. ஃபீமேலு. இந்த பேடுக்கு வந்து 1 வயசு தான். இந்த பேட்னுடைய ஐசைன் பாருங்க. இந்த மாதிரி பீப்புள் சிறுமொழி பட்டையாக அகலமாக ரிங் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பேடில் நீங்கள் கரெக்டாக பேரிங் பண்ணிங்கன்னா பேட் வந்து 100% எக்ஸ்ட்ரீம் லாங் பண்ணுறதுக்கு மோர் ஓவர் சான்ஸு. அதே மாதிரி இந்த மேலுக்கு வந்து இதுவும் கிராவலையில் தான் பண்ணியிருக்கேன். இது ஜான்சன் லைன் ஃபீமேலு. அது பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு இந்த மேலே பண்ணியிருக்கோம். இந்த மேலே பண்ணியிருக்கேன். இந்த மேலுடைய ஐசைன் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட மோஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாங்கு எக்ஸ்ட்ரீம் லாங்குக்கு தான் வந்து இப்போ புறாங்கள் வந்து செட் பண்ணியே வச்சுருக்கோம். அப்படின்னு பார்க்கும்போது பாருங்கள், இது எக்ஸ்ட்ரீம் லாங்கு, இது எக்ஸ்ட்ரீம் லாங்கு, இந்த பேரு சரிங்களா. ப்ளஸ்ஸு இந்த பேரும் எக்ஸ்ட்ரீம் லாங்கு தான். இது இந்த பேரும் எக்ஸ்ட்ரீம் லாங் பேடு. அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்கத்தில் உள்ள பேரும் வந்து லாங் பேடு, லாங் பேருக்கு தான் இது வந்து பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இப்போ நம்ம லாஃப்டில் வந்து ஷார்ட்டு அப்படின்ற பேடை எடுத்தது போக ஷார்ட்டுக்கே ஃபுல்லாக வந்துட்டு ஒரே ஒரு 3 பேர் தான் வச்சுருக்கேன் ஷார்ட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லாங்கு, எக்ஸ்ட்ரீம் லாங்கு இந்த மாதிரி கேட்டகரியில் வச்சுருக்கேன். ஒரு சில நண்பர்கள் வந்து யங்ஸ்டர் கேட்டதுனால அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போது பட்டாங்க வந்து ரிங்கு போட்டு நிறைய பேருக்கு அனுப்பிட்டேன். ஒரு சில பட்டாக்கள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அங்கே ஒன்று இருக்குது. இந்த லாஃப்லேயும் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா யங்ஸ்டர் போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே வந்து யங்ஸ்டர். நம்மளுக்கு வந்து இந்த சும்மா இந்த பட்டாக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஏனோதானுன்னு வராமல் கொசு கடியில் அதில் போகாமல் நம்மளுக்கு வந்து பட்டாக்கள் நல்ல விதமாக நல்லா வந்திருக்குது. அதை பேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ஓகே தான். இந்த மாதிரி இருக்கணும் புறாங்க. நம்ம எடுக்கக்கூடிய புறாக்கள் எந்த ஒரு புறாவாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இதுவில் தான் வந்து நம்ம புறாவை வந்து எடுக்கணும், செலக்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தோட நம்ம எல்லா ஒரு புறாவுமே வந்து ஏனாதானு எல்லாம் புறா எடுத்து பண்ண வேண்டாம். ஒரு எய்ம் வேணும், லாங் பண்ணணும், எக்ஸ்ட்ரீம் பண்ணணும். ஸோ இந்த பேசஸில் வந்து நம்ம புறாவை பேர் பண்ணி புறா எடுக்கணும் அப்படின்றத பற்றி பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது தான் நம்மளுக்கே தெரியும். பாருங்கள், இந்த ஒரு லாங் பேர் இது வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்றத பற்றி பாருங்கள். அப்படி இருக்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். ஒரு புறா வந்து ஏதோ நம்மளும் ஒரு புறா செலக்ட் பண்ணுறோம்,
நம்மள ஒரு புறா எடுக்கணும்னு எடுக்காதீங்க. அந்த மாதிரி எல்லா பேசஸ்லேயும் வந்து நீங்கள் புறா எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வந்து அடுத்தடுத்த வீடியோவோட நான் உங்களை சந்திக்கும் வரை ஐஸ்ரா ரேசிங் ஹோமர் பிஜன் சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.